இந்த பிரிண்டரில் உங்களுக்கு ஒரே டைமில் 2-3 பேப்பர் உள்ளுக்க போனால் பிரிண்ட் போடக்குள்ள ஒரே டைமில் 2-3 பேப்பர் இழுபட்டாலோ அல்லது பேப்பர் இழுபடாமல் விட்டாலோ, முதலாவது வந்து பேப்பர் உள்ளுக்கு போகாமல் இருக்கிறதுக்குரிய உள்ளுக்க போகாமல் இருக்கிறது அல்லது ஒரே டைமில் 2-3 பேப்பர் இழுபடுற ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் எப்படி தீர்வு காணலாம்னா, நீங்கள் முதலாவது இந்த பிரிண்டரில் பார்க்க வேண்டியது வந்து இந்த உள்ளுக்க இருக்கிற இந்த கருப்பு ரப்பர் மாதிரி இருக்கிற பிக்கப் ரோலர். இந்த பிக்கப் ரோலர் வந்து தேயாமல் நல்ல நிலையில் இருக்குன்றதை நீங்கள் முதல்ல பார்க்கணும். அந்த பிக்கப் ரோலர் நல்ல நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு பிரிண்ட் வந்து சரியாக உள்ளுக்க போகலை அல்லது ஒரே டைமில் 2-3 பிரிண்டை இழுக்குது, பேப்பரை இழுக்குது அப்படின்னா நீங்கள் பிக்கப் ரோலரை விட்டுட்டு அடுத்த கட்டம் வந்து நீங்கள் செப்பரேட்டரை பார்க்கணும். செப்பரேட்டர்னால் இந்த கீழே இந்த வெள்ளை டப்பாவில் இருக்கிறது தான் செப்பரேட்டர். இதை நீங்கள் இதில் பின்னுக்கு இருக்கிற 2 ஸ்க்ரூவை கலட்டினீங்களா இந்த செப்பரேட்டர் வந்து தனியாக எடுக்கலாம். செப்பரேட்டரை இப்படி கலட்டி எடுக்கலாம். இந்த செப்பரேட்டரில் இந்த பேட் வந்து என்ன செய்யணும்னா, ஒரு இப்போ பிக்கப் ரோலரால் தூக்கப்படுற பேப்பரை வந்து பிரித்து கொடுக்கும். 1-2 தனித்தனி பேப்பரெல்லாம் பிரித்து கொடுக்கும். இந்த செப்பரேட்டருன்ற பேடும் வந்து ஊத்தையாக இருந்தாலோ அல்லது டஸ்ட்டாக இருந்தாலோ பேப்பர் உள்ளுக்க ஒரே டைமில் 2-3 பேப்பர் இழுபடுறது அப்படியான பிரச்சனைகள் வரும். பேப்பர் பாதியில் நிற்கிறது. அப்போ அப்படியான பிரச்சனைக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னா, இந்த செப்பரேட்டர் பேடை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இவடம் தான் அந்த ரப்பர் பேட், இதை க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பம் இதே மாதிரி கிடந்த இடத்துல மாட்டி பிரிண்டை போட்டு பார்த்தீங்கன்னா 100% இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். அப்படியும் சால்வ் ஆகலைன்னா நீங்கள் இந்த செப்பரேட்டரை தனியாக மாற்றுற கண்டிஷனுக்குள்ளே போகும். அப்போ உங்களோட பிரிண்டரில் பேப்பர் ஒரே டைமில் இழுபடாமல் விட்டால், ஒன்றில் உள்ளுக்க போகாமல் விட்டால் நீங்கள் பிக்கப் ரோலரை பார்க்கணும். ஒரே டைமில் 2-3 பேப்பர் உள்ளே போகுதுன்னா நீங்கள் இந்த செப்பரேட்டரை பார்க்கணும். நன்றி. இது போல் தகவல்களை தெரிந்து கொள்ள என்ன பின்தொடருங்க.